ஹாய் கைஸ், வெல்கம் பேக். இது வந்து விஜய் வைரஸ் vlog. இன்னைக்கு நான் வந்து என்ன பழக வந்திருக்கேன்னா, ஒரு பயங்கரமான விஷயத்த வந்து பழக வந்திருக்கேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்து ஆசை அந்த விஷயத்த பழகணும்னு. அது என்னன்னா இன்னைக்கு வந்து நம்ம என்னன்னா, சின்ன வயசுலேருந்து என் பயங்கரமான ஆசை ஏன்னா வந்து ஒரு மோட்டோ கிராஸ் டர்ட் பைக் ஓட்டி பழகணும்னு. ஸோ அதுதான் இன்னைக்கு ஓட்ட பழக வந்திருக்கேன். ஃப்ரெண்டு நிகால்கிட்ட கேட்டேன். ஸோ அவன் வந்து மச்சான் ஃப்ரெண்ட்ஸாக ட்ராக்கில் ஓட்டுவாங்க, அப்போ நான் கூப்பிட்டு போகிறேன்னா அதே மாதிரி இன்னைக்கு ஓட்டியிருக்காங்க. என்னன்னா குவாரண்டைன் இல்லைனா இவங்க வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ குவாரண்டைனால எங்களுக்கு டச் விட்டு போயக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமை நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி நான் வந்து பழக போகிறேன். ஸோ சொல்லித்தரது வந்து நேஷனல் சாம்பியன் தமிழ்நாட்டில். ஸோ வந்து ஃபுல் கியரப்பில் தான் நம்ம வந்து இந்த பைக்கை ஓட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதில் வந்து நோ கம்ப்ரமைஸ்ட்டாங்க. ஸோ வந்து ஃபுல் கேமில் ஓட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி வேணால் சும்மா ஹெல்மெட் போட்டு நம்ம வந்து இந்த ட்ராக்கை வந்து சுற்றி ஒரு ரவுண்டு ஓட்டிக்கலாம். நான் இங்கே வந்தோன்னே ஒரு பயங்கரமான விஷயத்தை போய் ஷாக் ஆகிட்டேன். அது என்னன்னா, நீங்களே பாருங்கள். வாடா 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 இன்ட்ரோடியூஸ் பண்ண போகிறது மிஸ்டர் சுஜன். ஓகே, சுஜன் தான் வந்து தமிழ்நாட்டிலேயே ரொம்ப சின்ன பையன் வந்து இந்த கஷ்டமான ஸ்போர்ட்டை ஓட்டுறதுக்கு. ஓகே, இன்னைக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ண ஒரு இடத்துல வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து இவனை பார்த்து ஷாக் ஆகிட்டேன். நான் வந்து டர்ரு உருன்னு சுற்றிட்டு இருந்தேன். ஏன்னா பெரியவங்களும் அமைதியாக நின்றுருந்தாங்க. தலைவர் சீன் போட்டுருந்தாரு. என்னதான் சீன் போட்டாலும் எங்கிட்ட அதை வச்சுக்க முடியாது. ரேஸ் போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். இரு கீர் பட்டு வரேன். ரேஸை தோக்கடிக்கிறேன்டா. வேற டர்ரு புருன்னு ஓடுறான். அவசரப்பட்டு வாய் விட்டோம். பழகு வந்த இடத்துல மூடிட்டு பழகிருக்கணும். ஓகே, எனக்கு தெரிஞ்ச அவன் ஸ்கூல் ஃபுல்லாக சொல்லுவான் நினைக்கிறேன். ஆன்லைன் கிளாஸில் மேம்லாம் சொல்லுவான், மேம் இன்னைக்கு நான் பைக் ஓட்டினேன், என்னோட அண்ணன் அசிங்கமாக தோத்துட்டாங்கன்னு. இவன் வேற அடிக்கடி முறுக்கிட்டு போறான்டா. அவன் முறுக்கிட்டு போறான். ஓகே, இப்போ வந்து நம்மளும் அவனை மாதிரி காஸ்டியூம்லாம் போட்டு பைக் ஓட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு சொல்லித்தர போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ரேஸ் ஓட்ட போகிறோம். பார்த்துக்குங்க. ஹாய் ப்ரோ. ஹாய் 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 ப்ரோ. ஆக்சுவலாக நீங்கள் எல்லாருமே வந்து க்ளவுஸ் போட்டுருக்கீங்க. இவங்க தான் வந்து எனக்கு வந்து இப்படிலாம் ஓட்ட சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ வந்து நான் வந்து சேஃபாக வந்து வீட்டுக்கு வந்து உசுரோடு அனுப்ப போகிறது இவங்க தான். வேறு லெவலில் இருக்குது காஸ்டியூம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம வந்து குருஜிட்டு ஆசை வாங்கிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு 180 ஒரு 10 டைம் கீழே வந்துருப்பான். 180ல் விஜய் இந்த ஷூட் வ்ளாக் முடியறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் இதை தூக்குடா. நீ தூக்குடாத. ரெண்டு போட்டோ வெயிட்டா இருக்கிறது. தூக்குடா, ஃபுல்லா தூக்கி நின்றா. இது வெயிட்டா தான் ப்ரோ. இது ஒரு 5 கிலோ வருமா? 4 கிலோ வரும் ப்ரோ. அப்பா மொத்தமாவே 5 கிலோ 60. ஓடி. ஸோ கால் சேஃப். காலுக்கு இப்போ எந்த அடியும் இல்லை. கால் தப்பிச்சிருச்சு ப்ரோ. இதெல்லாம் நீங்கள் கீர் பண்ணுறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகும் ப்ரோ? ஒரு 10 மினிட்ஸ் ப்ரோ. 10 மினிட்ஸ் பக்காவா? எல்லாமே பக்காவா ப்ரோ? எல்லாம் ஓகே. அங்கே எங்கே ப்ரோ? ப்ரோ அதெல்லாம் பக்காவாக இருக்கும் ப்ரோ. அப்படியா? நோ ப்ராப்ளம். இல்லை, ஹாக்கி கேம்லேயே இருக்குது. இந்த இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த கேமு. யாராச்சும் கோபமாக இருந்ததுன்னா பண்ணியிருக்கேன். தூக்கிட்டு வரதே கஷ்டமாக இருக்குது ப்ரோ. ப்ரோ இதுக்கு நம்ம ப்ராப்பராக ஒர்க் அவுட்லாம் பண்ணி லைக் நம்ம எப்படி அந்த ஃபோல்ட் பண்ணி பிடிக்க முடியும் நினைக்கிறேன். ஆமாம், அதுக்கு நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி அப்படியே பிடிக்கும். மகேந்திர பாகுபலி ஆகிய நான் எல்லாம் நல்லா அடிச்சு பாடுறா. ஒரு அடி அடிச்சு அங்கே போடலடா. நிகால் வண்டி அடி. அதான் ராசி. பார்த்துக்கங்க, அப்பப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து முறுக்கி காமிச்சிட்டு இதுதான் வரேன்டா. நான் வந்து ரொம்ப ஒரு பயந்த விஷயம் என்னன்னா வந்து கால் எட்டாதுன்னு நினச்சேன். பட் பரவாயில்ல, கால் எட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கவங்களாம் வந்து பயங்கரமான ரேசர்ஸ். நானும் வந்து நம்ம கூடிய மாதிரி ஒரு ரேசர் தான் இருக்கேன். ஸோ இவர் வந்து நேஷனல் தானே ப்ரோ? நீங்கள் நேஷனல்ஸா? ஸோ நேஷனல்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ இவர் தான் வந்து உயிரை காப்பாற்றுறாரு.
இவர் வந்து இந்த இடத்துல வந்து பயங்கரமாக இவ்வளோ பேர்த்த வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கோயம்புத்தூர் மானத்தை காப்பாற்றணும்னு வந்து உழைச்சிட்டு இருக்காரு. ஸோ கோயம்புத்தூர் மானத்தை வந்து இன்னைக்கு நான் போக வச்சிருவேன். பட் டச் வந்து சிங்கிள் ஃபிங்கர் 2 ஃபிங்கர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து நீங்கள் 2 ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டு வந்து ஒரே ஒரு ஃபிங்கர் தான். இப்போ பேசிக்கான ஒரு பெரிய ரேசர் தான். பட் வந்து இப்போ தான் ஓகே பரவாயில்ல ப்ரோ. ஸோ வந்து இங்கே பாருங்கள், இது இவ்வளோ தான். ஓகே. ஸோ வந்து ஓகே சிங்கிள் ஃபிங்கர் பண்ணலாம் ப்ரோ. சிங்கிள் ஃபிங்கர் அப்போ டியோ ஓட்டுறவனுங்க இதை ஓட்டுற நினச்சி தான் ஓடிட்டு இருக்காரு. தான் போய் இதெல்லாம் ஃப்ளாட் பண்ணிட்டு கீழே விழுது. நான் இருக்கா உங்களுக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஓட்டிட்டு இருந்தேன். நான் இருக்கா அதில் இல்லை அதை சொல்லிடாதீங்க, அதை சொல்லிட்டு வச்சுருக்காதீங்க. வந்து நம்ம இப்படி லாக் பண்ணி கொடுத்துருவோம். வந்து இப்படி ஃப்ரண்ட்டில் இப்படி ஸ்ட்ரைட்டாக பாருங்கள். ஓகே, இதுதான் வந்து பொசிஷன். ஓகே ப்ரோ. ஓகேங்களா? எவ்வளோ கீர் இருக்குதுல்ல? இதில் 5 கீர் தான். கேள்வி. என்றைக்குமே ஹெல்மெட் போட்டோம்னா ஹெல்மெட் ஸ்டாப் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஸ்டாப் கரெக்டாக லாக் பண்ணி போட்டோம்னா மட்டும்தான் கீழே விழுகும்போது ஹெல்மெட் கழண்டு விழுகாது. ஓகே. ஸோ இது போடாமல் விட்டுட்டோம்னா ஹெல்மெட் கழண்டு விடும். அப்போ இன்ஜுரிஸ் வந்து ஆகிறதுக்கு நம்மளுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே. ஒரு ஹெல்மெட் போட்டதுக்கப்புறம் லைட்டான கை உதற மாதிரி இருக்குது, பிரச்சனை இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ரேஸ், அதுவும் எனக்கும் இந்த 4th ஸ்டாண்டர்ட் பாய் சுஜனுக்கும் எப்படின்னா, நான் வந்து இன்னைக்கு தான் வந்து ஓட்ட கற்றுருக்கேன். ஸோ இவன் வந்து பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் வந்து தமிழ்நாட்டிலே அதுவும் இந்த வயசில் வந்து இவன் தான் வந்து பயங்கரமாக நிறைய அவார்டில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். ஸோ இவங்க கூட ரேஸ் ஓட்ட போகிறோம், வாங்க பார்ப்போம். At this point, I cheated him. ஓகே கைஸ், இவன் வந்து பாவம் பையன், சின்ன பையன் தோத்துட்டான் என்கிட்ட. ஓகே, நான் வந்து இப்படி போங்காட்டம் ஆட்டி ஏமாற்றிட்டேன். பட் இருந்தாலும் இந்த வயசில் அவன் வேறு லெவலில் ஓட்டுறான். நம்மளுக்கே கையில் நடுங்குது. பட் இருந்தாலும் அவன் வேறு லெவலில் ஓட்டுறான். பிகாஸ் என்னை ட்ரெயின் பண்ணவங்க அப்படியே இருக்காங்க. யாரும் ட்ரெயின் பண்ணாங்க எல்லாருமே. ஸோ இவங்களோட குருஸ்லாம் இங்கே இருக்காங்க பின்னாடி, பார்த்துக்கோங்க. ஸோ இவங்க தான் வந்து இவன் ட்ரெயின் பண்ணது. ஸோ மேலும் மேலும் இவன் வந்து பயங்கரமாக பண்ணுவேன், சூப்பராக பண்ணுவாடா. இன்டர்நேஷ்னல் போனேன் எப்படி நீங்கள் ஓட்டும் போது சீல்நாக்கு உட்காந்து பார்க்கணும் எப்படி ரைட்டு விடு. ஓகே, இப்போ வந்து எப்படின்னா அவன் என்ன தான் வந்து இந்த ரேஸை தெரிவித்தாலும் பட் வந்து எங்களுக்கு ரன்னிங் ரேஸை தோற்றுருவான். ஓகேவா? ரெடி ரெடி 1 2 3. வந்து ரேஸ் இன்னைக்கு ரேஸில் ஜெயிச்சது வந்து சுஜன் தான். இன்னைக்கு என் ஃபர்ஸ்ட் டே. ஸோ வந்து நான் வந்து பயங்கரமாக வந்து ஓரளவுக்காவது கற்றுக்கிட்டேன்னு வந்து நான் நம்புகிறேன். பட் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் சுஜன் மாதிரி பசங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சுஜன் தான் தமிழ்நாட்டில் வந்து இந்த கேஜ் கேட்டகரியில் பயங்கரமாக பண்ணிகிட்ருக்கான். ஸோ இதில் வந்து எனக்கு சின்னதாக ஒரு ஐடியா மட்டும் தோணுச்சு. என்னன்னா வந்து நிறைய பேர் ரோட்டில் வந்து ஒரு ஹெல்மெட்டு இல்லைன்னா வந்து ப்ராப்பராக கேஸ்லாம் இல்லாமல் பயங்கரமாக ரேஸ் ஓட்டிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் சொல்கிறது என்னென்னா, அதே வெறியோட பயங்கரமாக வந்து ட்ராக்கில் ஓட்டுங்க. இந்த எக்யூப்மெண்ட்ஸு, இந்த ஜாக்கெட் இதெல்லாம் போட்டு ஓட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து வேறு லெவலில் போயிடும். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லோரும் ட்ராக்கில் ஓட்டுங்க, ரோட் இந்த மாதிரி ரேஸ் ஓட்டாதீங்க. வேணடா நீ சொல்ல ஒரு டைம். ஏய், நீ பேசுறது நம்ம இத்திருவா பேசுகிற, ஆனால் ஓட்டம் வந்து பயங்கரமாக ஓட்டுறியே. ஸோ இவனை மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்த வந்து கோயம்புத்தூர் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா 43 மோட்டார் ஸ்போர்ட் அண்ட் டர்ட் நேஷன் மோட்டார் பார்க். ஸோ வந்து இவங்க தான் கோயம்புத்தூரில் வந்து பயங்கரமாக பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இந்த பையன் மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. யாராவது ரோட்டில் வந்து பயங்கரம் ரேஸ் ஓட்டிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து ஹெல்மெட் இந்த மாதிரிலாம் வாங்கி போட்டு பைக் எடுத்து இங்கே வந்துருங்க. உங்கள் பையன் சொல்லிக் கொடுப்பாங்க. எனக்கும் வந்து சேஃபாகவும் பயங்கரமாக சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் விஜய் vlogs.